ஆமீஸ் வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோன்னா நம்ம ஜிமினோட க்யூட் ப்ரப்போசல் எபிசோட் நம்பர் 5 தான் பார்க்க போகிறோம். மிச்சம் இருக்கிற 4 எபிசோட் பார்க்க மறந்துட்டிங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் நம்ம கதை உங்களுக்கு சூப்பராக புரியும். இந்த கதை செமையாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பேபி ஆர்மிஸாக இருந்தால் கூட இந்த வீடியோ பாருங்கள். இது அவ்வளோ ஒன்றும் டீப்பாலாம் இருக்காதுங்க. ஜாலியாக நல்லா க்யூட்டாக ப்ரப்போசல் தான் இருக்கும். செமையாக இருக்கும் ஸ்டோரி. சரி, நான் ஸ்டோரிக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதை விட்டு வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். நம்ம நேற்று எதோடு முடித்தோம்? நம்ம யோன்கிட்ட நம்ம ஜிமின் உன்னோட மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம யோனும் நீ அப்படி என்னடா பேச போகிற அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதில் நம்ம ஜிமினும் மேனேஜர்கிட்ட வேறு லெவல் பேசிட்டாரா. அது வரைக்கும் பார்த்தோமா? வாங்க இன்றைக்கி அதுலேருந்து கண்டினியூ பண்ணி பார்ப்போம். அதில் நம்ம ஜிமின் மேனேஜர்கிட்ட பேசிட்டு நம்ம யோன்கிட்ட ஃபோன் கொடுக்குறாரு. அதில் நம்ம யோன் மேனேஜர்கிட்ட பேசுகிறாங்க. அதில் மேனேஜர் மேடம் நீங்கள் ஏன் எங்கள்கிட்ட மறைச்சிங்க? கங்க்ராச்சுலேஷன் மேடம், நீங்கள் இதை சொல்லாமல் இருந்துட்டீங்க இவ்வளோ நாள். சரி, நீங்கள் உடம்பு பார்த்துக்குங்க, நீங்கள் ஒரு வாரம் ஆஃபீஸே வர தேவையில்லை மேடம், நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம மேனேஜர் நம்ம யோன்கிட்ட அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதில் நம்ம யோன் என்னடா இது அதிசயமாக இருக்கும், ஒரு நாள் லீவ் கேட்டார் இந்த மேனேஜர் கொடுக்க மாட்டார், இவர் என்ன ஒரு வாரம் லீவு கொடுக்குறாரு. அதுவும் இல்லாமல் அந்த நர்ஸக்கா சொன்ன மாதிரி இவரும் கங்க்ராச்சுலேஷன் மேடம் என்கிட்ட மறைச்சிட்டிங்க அப்படிலாம் சொல்கிறாரு. அப்படி என்னடா நீ சொன்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஜிமின்கிட்ட நம்ம யோன் கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஜிமின் நல்லா பாஷா படம் மாதிரி, நம்ம பாஷாவில் ரஜினி சொல்கிற மாதிரி நம்ம ஜிமின் உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதோட நம்ம யோன் அப்படி என்னத்தை சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரி அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அப்படியே போயிட்டுருக்கும்போது நான் கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு. அதை நம்ம யோன் டின்னர் சாப்பிட்ணும்ல. அதை நம்ம ஜிமின்கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம ஜிமின் ஆஹா நான்லாம் எதுவும் செய்ய மாட்டேன், நான் உனக்கு ஒரு ஆட்டை செஞ்சு கொடுத்ததுக்கே இந்த நிலைமைக்கு வந்துச்சு, நான் ஏதாவது சமைச்சு உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் எதுவுமே செய்ய மாட்டேன், இல்லை நான் உனக்கு எதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ஜிமின். அதை நம்ம யோன் சரி சரி ஏதாவது வாங்கிட்டு வா, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம ஜிமின் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாரு. வெளியே போய் ஏதோ யோனுக்கு பிடிச்ச எல்லா ஐட்டம்ஸும் வாங்கிட்டு வராரு. அதோட நம்ம யோனும் ஜிமினும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அடுத்து நம்ம யோன் கேட்குறாங்க, ஜிமின் நான் உன்ட்ட ஒன்று கேட்கணும், உண்மையாலே நீ எனக்கு வெறும் ஃப்ரெண்டு தானா அப்படின்னு சொல்லி நம்ம யோன் கேட்குறாங்க. அதை நம்ம ஜிமினுக்கு இவ என்ன கேட்க வரான்னு புரிஞ்சிருச்சு. அட நம்ம ஜிமின் ஆமாம் ஃப்ரெண்டு தான் வேற என்ன அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அட நம்ம யோன் இல்லைப்பா நீ என்னை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிற, என்னது ஒரு ஃப்ரெண்டு இவ்வளோ காரியம்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது என்னால் சத்தியமாக நம்ப முடியல. இல்லை உன் மனசில் என்ன இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடு, நான் உன்னை தப்பாலாம் எதுவும் நினைக்க மாட்டேன், உண்மையிலே சொல்லு, நீ என்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி தான் இந்த வரைக்கும் பழகுறியா, இல்லை உன் மனசில் வேறு ஏதாவது என்ன இருக்குது சொல்லு ஜாக் அப்படின்னு சொல்லி நம்ம யோன் கேட்குறாங்க. அதோட நம்ம ஜிமின் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் உங்ககிட்ட இன்னும் ஃப்ரெண்டாக தான் பழகுறேன், ஏன் உனக்கு ஏதாவது பிரச்சனைக்கா, உனக்கு ஏதாவது வேறு என்ன இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஜிமின் அப்படியே பிளேட்டை மாற்றுறாரு. அப்படியே நம்ம யோன் இல்லை நானும் கூட இன்னும் ஃப்ரெண்டாக தான் பழகுறேன், உண்மையாலே நீ என் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் மறுபடி ஒரு ஹக் பண்ணிக்கிறாங்க. அதில் நைட் டின்னர்லாம் முடிஞ்சிச்சா. அதோட நம்ம யோன் சரி நீ போய் தூங்கு, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிமினை அனுப்பிட்டாங்க. அதோட நம்ம ஜிமினை சரி நீ நல்லா ரெஸ்டடி, ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம யோனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெட்டில் படுத்துக்கிறாங்க. அதோட நம்ம ஜிமினும் அவர் ரூமுக்கு போயிட்டார். ஆனால் நம்ம யோனுக்கு பாவம் தூக்கமே வரல. ஏன்னா அவங்க மார்னிங் எப்படின்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டாங்களா அன்னைக்கு, ஏன்னா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்களா, அதனால் அவங்க நல்லா தூங்குறதுனால அவங்களுக்கு நைட்டு தூக்கமே வரல. அதோட என்ன பண்ணுறது, போர் அடிக்குது, சரி நம்ம யூடியூப் சேனல்லையும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூடியூப் சேனல்லாம் அப்படி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்க சரி அவர் ஜிமின் பற்றி ஏதாவது நியூஸ் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூகுளில் போய் ஜிமினோட மேரேஜை பற்றின நியூஸ்லாம் தேடுறாங்க. அப்போ அவங்க டக்குன்னு ஒரு விஷயத்தை பார்த்துட்டாங்க. அது என்னன்னா
வேறு ஒன்றும் இல்லை. அப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து கூகுளில் போய் ஜிமீன் அபவுட் ஜிமீன் லேட்டஸ்ட் நியூஸ் அப்படின்னு ஏதாவது போட்டோம்னா வந்து கண்டிப்பாக அவங்களோட ஃபோட்டோ வரும்ல. அது மாதிரி நம்ம யோனுக்கு வந்து நம்ம ஜிமீனோட ஃபோட்டோ வந்துச்சு. அதோடு நம்ம யோன் வந்து ஜிமீனோட மூஞ்சை வந்து பார்த்துட்டாங்க. ஐயோ என்னடா அது கதையில் ரொம்ப ட்விஸ்டாக இருக்குது உண்மையாலே. அதுவும் நம்ம ஜிமீனோட மூஞ்சை பார்த்துட்டு ஓஹோ இவன் தான் ஜிமீனா, நான் இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்திருக்கா, இவன் நம்மக்கிட்ட இதை பற்றி சொல்லவே இல்லையே, சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோனுக்கு வந்து ஜிமீன் மேலே சரியான காண்டாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம ஜிமீன் வந்து அவருக்கு வந்து பொய் சொல்லி தானே தங்குறாரு, அவர் பேர் ஏதோ ஜாக்கு கீக்குன்னு. அதோடு வந்து நம்ம யோனுக்கு வந்து அப்படி காண்டாயிடுச்சு ஜிமீன் மேலே. அதை வந்து அவங்க வந்து சரி நம்ம வந்து எதுவுமே அவன்கிட்ட கேட்கக்கூடாது, நம்ம எப்போதும் இருக்கிற மாதிரி இருக்கணும், அவனே எப்போ வந்து உண்மையை சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோன் வந்து ஜிமின்கிட்ட அதை பற்றி எதுவுமே கேட்கல. அதுவும் இல்லாமல் காலையிலையும் அப்படி விடிஞ்சிச்சு. நம்ம ஜிமினும் வராரு. அடுத்து நம்ம யோன் வந்து நம்ம ஜிமினை பார்த்து ஜாக் நம்ம 2 பேரும் வெளியே எங்கேயாவது போவோமா, எனக்கு வந்து வீட்டில் இருக்க செம்ம போர் அடிக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ஜிமினா வந்து அறிவு இருக்கா உனக்கே உடம்பு சரியில்லை, எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கே வெளியே சுற்ற பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிமின் வந்து திட்டுறாரு. அடுத்து நம்ம யோன் வந்து ஏப்பா எனக்கு என்ன இதாப்பா நடந்துச்சு, ஒரு ஃபுட் பாய்சன் தான், அதுவும் நின்றுச்சுப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, ப்ளீஸ் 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 அப்படின்னு சொல்லி நம்ம யோன் கெஞ்சினாங்க. அது நம்ம ஜிமின் வந்து சரி அப்படின்னு சொன்னோடனே அது நம்ம யோன் வந்து உன் கூட சுற்றி பார்க்க வரேன், எனக்கு வந்து சத்தியமாக ஒரு இடம் கூட தெரியாதுப்பா இந்த உங்கள் நாட்டில், ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் நல்லா சூப்பரான இடத்துக்கு என்னை போய் கூட்டிகிட்டு போய் காட்டு அப்படின்னு சொல்லி நம்ம யோன் வந்து நம்ம ஜிமினாட்ட சொல்கிறாரு. அது நம்ம ஜிமினா வந்து ஓகே என்னது உனக்கு சுற்றி தானே பார்க்கணும், வா என் கூட வந்துட்டில நான் அவனை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு, அதுவும் வந்து எந்த ட்ரெஸ்னால் வந்து இவங்க 2 பேரும் மேட்சாக எடுத்தாங்களா, ஒரு 2 டிஷர்ட், அதுவும் இல்லாமல் நம்ம ஜிமின் கூட அந்த பொண்ணு போட்டு பார்த்த டிஷர்ட் ஆட்டையை போட்டு வச்சுருக்காரு, அதை எடுத்து 2 பேரும் போட்டு வந்து ஊர் சுற்றலான்னு கிளம்புறாங்க. அதில் வந்து நம்ம யோன் வந்து எப்படியாவது ஜிமினாட்டேருந்து எப்படியாவது உண்மையை வாங்கியே ஆகணும் இந்த ட்ரிப்பு முடிகிறக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு என்னது அவளை யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அதோடு வந்து நம்ம ஜிமினாவும் வந்து சரி ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு மெயினான இடத்துக்கு போகிறோம், உனக்கு அந்த இடத்த பார்த்தா கொஞ்சம் காண்டாக தான் இருக்கும், இருந்தாலும் எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜிமினா சொல்கிறாரு. ஆனால் நம்ம யோன் வந்து எனக்கு அந்த இடத்த பார்த்தா காண்டாக இருக்குமா, எனக்கு எங்கள் ஆஃபீஸை பார்த்தா தான் காண்டாக இருக்கும், என்ன நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோன் கேட்குறாங்க. அது நம்ம ஜிமினா வந்து இந்த இது மாதிரி தான் சிரிக்கிறாரு, ஆஃபீஸ்க்கெலாம் ஒன்றும் போல், நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிமினா வந்து நம்ம யோனை கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் நேராக வண்டி போய் பிக் ஹிட் என்டர்டெயின்மெண்ட் கம்பெனியில் போய் நிற்குது. அதோடு வந்து நம்ம யோன் பார்த்துட்டு என்னப்பா இது பெரிய பில்டிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஜிமின் சொல்கிறாரு இதுதான் வந்து பிக் ஹிட் என்டர்டெயின்மெண்ட் கம்பெனி, நீ சொன்னியா ஒருத்தவனை பற்றி, யாருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம யோன் கேட்குறாங்க. அதான் உனக்கு பிடிக்காதுன்னு சொன்னியே ஜிமின், ஆமாம் அவன் வந்து இங்கே தான் வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனியில் தான் வந்து அவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஜிமினே அவரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதோட நம்ம யோன் ஓஹோஹோஹோ எனக்கு பிடிக்காத ஜிமின் இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம யோன் வந்து நக்கெல்லாம் கேட்குறாங்க. அது நம்ம ஜிமின் வந்து ஆமாப்பா உனக்கு தெரியாதுல்ல, அதான் வந்து எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து லைஃப் கொடுத்ததே இந்த இடம் தான், ஆனால் உனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்காதுன்னு தெரியும், அதனால தான் நீ இங்கே கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜிமின் சொல்கிறாரு. அதில் நம்ம யோன் வந்து உனக்கு லைஃப் கொடுத்துச்சா, அப்படி என்ன கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம யோன் வந்து எப்படியாவது உண்மையை வாங்கி ஆகணும்ல, அதனால் இப்படி ட்விஸ்ட்டாக ஏதோ கேள்வி கேட்குறாங்க. அது நம்ம ஜிமின் வந்து இல்லை இந்த கம்பெனி வந்து அப்படி பெரிய வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும் கொரியன் பீப்புள்ஸ்க்கு, அதனால் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிமின் எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டாரு. ஆனால் நம்ம யோனை வந்து சரி நம்ம எல்லாம் உள்ளே போய் பார்ப்போமா அப்படின்னு சொன்னோன்னே அதோட நம்ம ஜிமின் வந்து உனக்கு பிடிக்காதவன் உள்ளே இருப்பானே அப்படின்னு சொன்னோன்னே அவனை ஏன் பார்க்குறோம், நம்ம வந்து மற்ற யாரையாவது பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோன்னே அதோட நம்ம ஜிமின் வந்து இல்லை வேணாம்ப்பா உனக்கு பிடிக்காதவன் இதுக்குள்ளே தான் இருப்பான், வேணாம் அவங்க நம்மளை உள்ளேயும் விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதில் நம்ம யோன் வந்து சரியான ஆளுதான்டா நீ, பார்க்குறேன் நீ எப்போ தான் அந்த உண்மையை சொல்ல போகிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அதில் வந்து நம்ம யோன் வந்து சரி நம்ம வந்து என்னது ரெஸ்டாரண்ட் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஜிமினா வந்து ஓகே ரெஸ்டாரண்ட் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிமினா வந்து ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போய் நம்ம யோனை வந்து அங்கே ரெஸ்டாரண்ட்டில் உட்கார வைக்கிறாங்க. அதோட வந்து யோனு வந்து சரி இதான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஆர்டர்லாம் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம ஜிமினை வந்து அவருக்கு விருப்பமானதெல்லாம் ஆர்டர் பண்ணுறாரு. அப்போன்னு பார்த்து ஜிமினுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே வந்து அதோட நம்ம ஜிமின் வந்து ஃபோனை தனியாக எடுத்துகிட்டு போய் வெளியே நின்று பேசுகிறாரு. அவங்க ஃபோனில் யாருன்னா நம்ம ஜேகே தான். வேறு யார் ஜேகே பைபிளில் தான் ஃபோன் பண்ணோம். ஆனால் நம்ம ஜேகே வந்து என்னது டே மச்சான் இதான் உனக்கு கிடைச்ச செம வாய்ப்பு. அவங்களும் வந்து உன் கூட நல்லா லிங்க் ஆகிட்டாங்க. உன் கூட வந்து வெளியெல்லாம் சுற்றுறாங்க. அதனால் வந்து நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிடாத. இப்போயே உன் மனசோடதை பட்டுன்னு போட்டு உடச்சிட்டு இதுக்கு மேலே சான்ஸ்லாம் உனக்கு கிடைக்காது ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஜேகே வந்து நம்ம ஜிமினாக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்குறாரு. அதில் நம்ம ஜிமினா வந்து ஆமாண்டா நானும் வந்து ஒரு ரிங்குலாம் வாங்கி வச்சுருக்கேன், அவள்கிட்ட கொடுக்கலான்னு பார்க்குறேன், என்னால் முடியவே இல்லைடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிமின் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம ஜேகே வந்து மூஞ்சிலே அடிச்சு விட்ருவேன், ஒழுங்கு மரியாதை இன்றைக்கே சொல்லிடு, இதுக்கு மேலாம் வெயிட் பண்ணலாம் முடியாது, ஆளையும் மண்டையும் பாரு, ஒழுங்காக சொல்கிறாடே அப்படின்னு சொல்லி நம்ம ஜேகே வந்து ஃபோன் கட் பண்ணிடுறாரு. அதோட நம்ம ஜிமினா வந்து வராரு உள்ள. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக தயக்கமாக வராரு. அதோட நம்ம யோன் பார்த்து என்னாச்சு யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் நம்ம ஜிமினா வந்து ஒன்றும் இல்லை, அது வந்து நான் உன்ட்டு ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் நம்ம யோன் வந்து சொல்லு அப்படின்னு சொன்னோடனே இல்லை நான் வந்து அதை சொல்லாமல் வேணாமா, நீ வந்து நீ தப்பாக நினச்சிருப்பியோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நம்ம யோன் வந்து அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட நம்ம யோன் நினச்சிட்டாங்க இவன் வந்து நான் தான் ஜிமினாலாம் ஒத்துக்க போகிறான் போல், அதனால தான் இவன் பயப்படுறான், இப்போயாவது அவனுக்கு அறிவு வந்துச்சு ஒத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வேறு ஏதோ நினச்சிட்டு இருக்காங்க. இவன் நம்ம ஜிமின் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு நமக்கு தான் தெரியும். அட நம்ம ஜிமின் வந்து சரி இதுக்கு எல்லாம் மறைக்க முடியாது சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோன் முன்னாடி வந்து க்யூட்டாக வந்து ஒரு முட்டி போட்டு அந்த ரிங்கை வந்து அழகாக வெளியே எடுத்து அப்படியே என்னது will you marry me அப்படின்னு சொல்லி அந்த ரிங்கை வந்து திறந்து காட்டுறாரு. அதோடு நம்ம யோனால் நம்பவே முடியல. அப்படி வாகை வந்து ரொம்ப வந்துட்டு வேறு லெவலில் என்னடா பண்ணுற டீ என்னது நீ இப்போ தான் நீ என் ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே அட நம்ம ஜிமின் வந்து நான் வந்து உன்னைகிட்ட வந்து ஒன்று மறைச்சிட்டேன், என் பேர் ஜாக்கே இல்லை, என் பேர் ஜிமின், ஆனது நான் தான் வந்து பிடிஎஸ் மெம்பரோட ஜிமின் அப்படின்னு சொன்னோன்னே ஆனால் நம்ம யோன் வந்து எந்த எக்ஸைட்மெண்ட்டும் ஆகாமல் ஓஹோ அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா நம்ம யோனுக்கு தான் முன்னாடியே தெரிஞ்சிச்சு இவன் தான் ஜிமின்னு. அதோட வந்து நம்ம ஜிமின் வந்து அதாவது நான் வந்து உன்கிட்ட போய் சொல்லிட்டேன், ஐம் ஸோ சாரி, நான் வந்து உன் வீட்டுக்கு வந்து யார்கிட்டேருந்து தப்பிச்சிலாம் வரல, நான் வந்து வேணும்னே தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் துரத்துங்கடா நான் போய் அவங்க வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே பிளான் போட்டு தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன், நீ வந்து எங்கள் ஆடிஷனுக்கு வந்ததை நான் பார்த்தேன், நான் தான் வந்து அந்த ஆடிஷனில் இருந்த அந்த லேடிஸ்கிட்ட வந்து இப்படிலாம் ரூடாக நடந்துங்குங்க அப்படின்னு சொல்லி தான் நான் தான் சொன்னேன், யார் வந்து உண்மையாக இருக்காங்களோ அவங்க வந்து ரூடாக நடந்துக்கிட்டால் வந்து அவங்க வந்து எனக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படி சொன்னேன், ஆனால் வந்து யாருமே வந்து அவங்க ரூடாக நடந்துக்கிட்டாலும் எல்லோரும் வந்து சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க, ஆனால் நீங்கள் தான் வந்து ரூடாக நடந்துக்கிட்டவங்கள்ட்ட நான் என்ன தப்பு செஞ்சேன், நான்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஜிமின்னா யாருமே தெரியாதுன்னு ஒரு நல்லா கட் அண்ட் ரைட்டாக பேசுனீங்களா, எனக்கு அப்போயே உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால் நான் தான் உங்கள் அப்ளிகேஷன் எடுத்து உங்கள் அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சி உங்களை தேடி வந்தேன், நான் வந்து கல்யாணம் பண்ணால் உங்களே தான் பண்ணுவேன், நான் செலக்ட் பண்ணதும் உங்களே தான், நமக்கு ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் அன்னைக்குன்னு வந்து வேறு யாருக்குள்ளேயும் எனக்கு கல்யாணம் இல்லை, உங்களுக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிமினா வந்து ஒரு மகா பெரிய குண்டை தூக்கி தலையில் போடுறாரு. ஆனால் நம்ம யோன் திறந்த வாயை மூடவே இல்லை. அதில் நம்ம ஜிமினா வந்து யோன் என்னாச்சு, நான் என்னை நீங்கள் வெறுப்பீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் ப்ளீஸ் என்னை மட்டும் எதுவும் வெறுத்துறாதீங்க, நான் வந்து உன்னது ஒரு நான் வந்து நிறைய பேரை லவ் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் வந்து ஒரு பொண்ணை முதையாக உங்களே தான் லவ் பண்ணேன், அதுவும் வந்து என் லைஃப் பார்ட்னராக உங்களே தான் தேர்ந்தெடுத்துருக்கேன், ப்ளீஸ் என்னை அக்செப்ட் பண்ணுங்க
அப்படின்னு சொல்லி நம்ம ஜிமினா வந்து கெஞ்சுறாரு. அது நம்ம யோனு வந்து உனக்கு ஒன்று தெரியுமா, நீ ஜிமினான்னு வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் நீ வந்து என்கிட்ட உண்மையை சொல்லி என்கிட்ட சாரி கேட்ப, நம்ம 2 பேரும் மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு நினச்சா நீ இப்படி சொல்லுவேன் நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோன் வந்து நம்ம ஜிமினாட்ட சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஜிமினா வந்து என்னது ப்ளீஸ் என்னது என்னோட இதை மட்டும் ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதோடு நம்ம யோன் வந்து எனக்கு உன்னைய பிடிக்குண்டா, எனக்கும் வந்து ஓகே தான், இருந்தாலும் வந்து எங்கள் பேரண்ட்ஸு நீ வந்து ஒரு கொரியன், நான் வந்து ஒரு இந்தியன், அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கு வந்து கொரியன் பாய்ஸ்னாலே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது நான் எப்படிதான் உன்னை மேரேஜ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோன் வந்து கேட்குறாங்க. அதுவும் நம்ம ஜிமினா வந்து அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா வந்து இப்போ வந்து எனக்கு தேவை உங்களோட விருப்பம் மட்டும்தான், ஏன்னா வந்து உங்கள் பேரண்ட்ஸ் என் பேரண்ட்ஸ் எப்போயோ அதுக்கெல்லாம் சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஜிமின்னு. அதோட நம்ம யோன் வந்து என்ன என் பேரண்ட்ஸ் சம்மதம் தெரிவித்தாங்களே எப்படா அப்படின்னு சொல்லி நம்ம யோன் கேட்குறாங்க. அது நம்ம ஜிமின் வந்து எப்போ வந்து அந்த பொண்ணை அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சோ அவர் வந்து அந்த அப்ளிகேஷன் எடுத்து அவங்க என்னது அட்ரஸ்லாம் பார்த்து அவங்க ஃபோன் நம்பர்லாம் எடுத்து அவங்க பேரண்ட்ஸோட நம்பர்லாம் எப்படியோ கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணி பேசி எப்படியோ வந்து சம்மதம்லாம் வாங்கிட்டாரு. பாவம் அந்த யோன் பொண்ணுக்கு தான் நடந்தது எதுவுமே தெரியாமல் அப்பாவியாக இருந்திருக்கு. அதோட நம்ம யோன் வந்து சரியான கில்லாடி தான்டா நீ, ஆனால் வந்து என்கிட்ட எவ்வளோ போய் சொல்லிட்டேன், நான் ஜாக்கு கீக்குன்னு, நீ சரியான ஆள், உங்கள்கூட நான் பேசவே மாட்டேன், மரியாதையே ஓடி போயிரு, எல்லார் பர்மிஷனையும் வாங்க, நீ என் பர்மிஷன் வாங்க உனக்கு இவ்வளோ நேரம்ல, மரியாதையாக போயிரு, நான் உன் கூட பேச விரும்பலை அப்படின்னு சொல்லி நம்ம யோன் சொல்கிறாங்க. அதை நம்ம ஜிமின் வந்து அதோட நம்ம யோன் வந்து எனக்கு உன் மேலே வந்து லவ்வே இல்லைடா, நான் வந்து உன்னை என் ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது குண்டை தூக்கி போடுறாங்க. அதை நம்ம ஜிமினா வந்து பொய் சொல்லாத, எனக்கு தெரியும், நீ வேணுக்குமே தான் வந்து நான் வந்து நீ 2 டிஷர்ட் வாங்கிட்டு வந்தேன், அதுவும் வந்து நீ போட்ட டிஷர்ட்டை நான் எடுத்துக்கணும்னு சொல்லி தான் என்கிட்ட இப்படியே ஒன்று சொன்னேன், அதையும் நான் செஞ்சேன், அப்புறம் வந்து என்னைய தூக்கிட்டு வர சொன்னது நீ தான், நீ உண்மையாலே மனசளவில் என்னை லவ் பண்ணுற, எனக்கு எல்லாமே தெரியும் யோன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜிமினா சொல்கிறாரு. அதை நம்ம யோன் ஜிமினாவை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. அதில் நம்ம ஜிமினா வந்து நம்ம யோன் கையில் ரிங் மாட்டி விட்டாரு. செம கியூட் ப்ரொபோசல் தானே. கதை என்னப்பா அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, நானும் நிறைய கதை இருக்குன்னு நினச்சேன், அதுக்குள்ளே முடிச்சிட்டாளுங்க. பரவாயில்ல, இருந்தாலும் வந்து ஷார்ட்டாக இருந்தாலும் ஸ்வீட்டாக இருந்தாலும் நல்லா க்யூட் ப்ரொபோசல் தான் உண்மையாலே. இதுக்கப்புறம் வந்து அடுத்த சீசனில் பார்க்கலாம், மறக்காமல். இதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆகுதுன்னு அடுத்த சீசனில் தான் பார்க்க முடியும். ஓகே அமீஸ், இது மாதிரி ஃபன்னான நிறைய வீடியோலாம் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்டோரிஸ் வரும். உண்மையாலே கதை எழுதி தள்ளுறாங்க, பார்ப்போம் அடுத்த ஸ்டோரிஸ்லாம் எப்படி இருக்குன்னு. உண்மையாலே நானும் செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஓகே அமீஸ், பாய், லவ் யூ ஆல், சராங்கே, டாட்டா டாட்டா, லவ் யூ, பாய்.